பார்த்தீங்கன்னா YC RPYC ஜெர்மன் ஃபில்டர் டவுன் ஃபில்டர்னு சொல்கிறாங்க. 1000 to 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடுகளுக்கு இது கரெக்டாக பொருத்தமாக இருக்கும். நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடுகளுக்கு ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு ஃபில்டர் இருந்தால் போதும். உங்களுக்கு வருஷம் கூட குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான தண்ணி வந்து இந்த ஃபில்டர் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு 4 டேப் பைப் போட்டு கொண்டு வந்துருப்பீங்க. ஜஸ்ட் அதில் இன்சர்ட் பண்ண போகுது. இதில் குட் வாட்டர் இதில் வந்து வேஸ்ட் வாட்டர் வெளியே வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஆகி வாட்டரில் ஆக்சிஜன் என்ரிச்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ தண்ணியில் வந்து ஆக்சிஜனோடு சேர்ந்து ஸ்டோர் பண்ணும்போது இந்த தண்ணி வந்து 5 வருஷம் ஆனாலும் கிடையாது. அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். அப்புறம் மற்ற ரெகுலர் ஃபில்டருக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா ஆட்டோ ஃபில்டர்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு 4 இன்ச் பைப் அவுட்லைன் எடுத்து எல்லோரும் விட்டுருப்பீங்க. அது கிரவுண்ட் ரீசார்ஜ் அல்லது வெளியே ட்ரைனேஜ் விட்டுருப்பீங்க. அந்த பைப்பில் இது கனெக்ட் பண்ண போகிறேன். இன்ஸ்டலேஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் பார்த்து ரொம்ப சிம்பிளிஃபையாக இருக்கும். 4 இன்ச் பைப்பில் மாட்டிக்கலாம். ரெண்டாவது என்ன ஃபஸ்ட் ஆஃப் ஃப்ரீஷ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டில் இல்லாத போது மேலே இருக்கிற டஸ்ட்டு வந்துருக்கும் அந்த ஃபில்டர் வழியாக. ஸோ அதே ஒரு 5 நிமிஷம் வந்து ஃபில்டர் பண்ணாது. டஸ்ட்டு ஃபுல்லாக வெளியே வச்சுட்டு அப்புறம் தான் ஃபில்ட்ரேஷனே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 280 மைக்ரானுக்கு ஒரு SS ஃபில்டர் ஒன்று உள்ள இருக்குது. இது அந்த டஸ்ட் தனியாக வாட்டர் தனியாக பிரிக்கிறது. இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. எவ்ரி 2-3 ரெயின் பொறுக்க இதை ஜஸ்ட் வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா போதுங்க. இதுக்கு 25 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறோம் நாங்கள் உங்களுக்கு. உங்களுக்கு எகைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு பர் ஹெட்டுக்கு பர் இயர் 1500 லிட்டர்ஸ் ட்ரிங்கிங் அண்ட் குக்கிங் வேணுங்க. ஒரு சிங்கிள் ரெயின்ஃபால்லே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ் ஒரு 10,000 லிட்டர்ஸ் நீங்கள் வாட்டர் சேர்ந்துக்கலாம். ஒரு வருஷம் கூட ஒரு 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு ஒரு 6000 லிட்டர் இருந்தால் போதும். அது ஒரு 5000 சம் கட்டிட்டீங்கனாலே உங்களுக்கு வர கூட தண்ணி தேவை வந்து ஃபில்டர் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் ரெயின் வாட்டர் நம்ம சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பப்ளிக் வாட்டர் எல்என்டி வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் விட்டுலாங்க. அதனால் விவசாயம் நம்ம செழிக்கும். திருப்பூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ குடிக்கிறது மட்டும் 1 கோடி லிட்டர் வாட்டர் நம்ம டெய்லி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதெல்லாம் மலையிலேருந்து நம்ம கொடுத்து செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த 1 கோடி லிட்டர் அப்படி தான் விவசாயத்தில் இருக்குது. விவசாயம் எவ்வளோ செழிப்பாகனு பாருங்கள். பிள்ளைகள் நம்ம விவசாய பொருள் அதிகமாக கிடைக்கும். நல்ல உணவு பண்ணைகள் தானியங்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ விவசாயிகளும் செழிப்பாக இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ரெயின் வாட்டர் சேர்த்து நிலத்தடி நீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 அடி 200 அடி 2000 அடிக்கு போயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் நீங்கள் சம் கட்டி ஸ்டோர் பண்ணாட்டி அட்லீஸ்ட் நிலத்தடியாவது உங்கள் வீட்டில் இருக்கிற ரெயின் வாட்டர் நிலத்துக்குள்ளையாக செலுத்துங்க. அதுதான் உங்கள் நிலத்தடி நீர் மட்டும் மேலே வரும். இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும். எங்கள் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சடையப்பன் கோயில்கிட்ட சிறுசெக்டர் சடையப்பன் கோயில்கிட்ட ஐடியல் சோலார் சொல்யூஷன் இடத்துல ஆஃபீஸுங்க. அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா இது முழு டீட்டெயில் அங்கே லைவாகவே நீங்கள் பார்த்துக்கலாம்.